வணக்கம். வாழ்வில் சாதிக்க தூண்டும் தன்னம்பிக்கை வரிகள். நம்மிடம் இருக்கும் சிறிய குறைகளை எப்போதும் நினைத்து வருத்தப்படுவதை விடுத்து தன்னம்பிக்கையுடன் உழைத்தால் குறைகளும் நிறைகளாகி வெற்றி பெறலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வேண்டுமெனில் செய்யும் செயலில் நேர்மையாகவும் பேசும் வார்த்தையில் கவனமாகவும் இருக்க வேண்டும். வெற்றி அடையும் வரை முயற்சி செய், வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். தன்னை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடியாத எந்த மனிதனும் உயர்ந்ததாக சரித்திரமில்லை. தன்னை அடக்க பழகிக் கொண்டவன் வாழ்க்கையில் எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே நன்றாக வாழத் தெரிந்தவன். எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்துவிடாது. உன் முயற்சி துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெற்றியாக வளர்ந்து நிற்கும். தோல்வியைக் கண்டு ஒருபோதும் துவளாதே. முயற்சி செய்ததே பெரிய விஷயம், பயிற்சி செய்ததே பெரிய சாதனை. தோல்வி என்பது முற்றுப்புள்ளி அல்ல, மீண்டும் முயற்சி செய், வெற்றி நிச்சயம். தலைமை என்பது பொறுப்பில் இருப்பது அல்ல, உங்கள் பொறுப்பில் இருப்பவர்களை பொறுப்பாக கவனித்துக் கொள்வதுதான். அனுபவம் சிலருக்கு மகிழ்ச்சியை தரும், சிலருக்கு வலிகளை தரும். மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வையுங்கள். வலிகள் நிறைந்த அனுபவத்தை வாழ்வில் முன்னேறும் ஏணிப்படிகளாக வையுங்கள். எதையும் கற்றுக்கொள்வதற்கு தயங்காதீர்கள். என்றாவது ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். தனக்கு வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்பதுதான் உண்மையான அன்பு. ஒரு கணம் பொறுமை காப்பது பல பிரச்சனைகளை தவிர்க்கும். அமைதியும் ஆனந்தமும் நிம்மதியும் பெருகும். அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே முத்துக்களை தரும். வீழ்ந்தாலும் மீண்டும் மரங்களாக எழுந்து காட்டுகிறது விதை. நீங்களும் வீழ்ந்தால் தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்டுங்கள். அடுத்தவரின் நேர்மையை சந்தேகப்படுவதற்கு முன் உங்களிடம் உண்மை இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள். தினமும் நீயே உனக்கு ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே வாழ்வில் ஜெயிக்க முடியும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ஜஸ்ட் ஃபார் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.